மிட்டு மிட்டு சீக்கிரம் வா. சக்கரை பொங்கல் சாப்பிட்றியா மிட்டு? பொறுமையாக சாப்பிடு. மிட்டுமா பொட்டெல்லாம் வச்சுட்டு மங்களகரமாக இருக்கியா மிட்டு? பால் பாயாசம் குடி மிட்டு. மிட்டு மிட்டு என்ன மிட்டு? கொலக்கட்டை சாப்பிடு மிட்டு. சக்கரை கொலக்கட்டை இந்த மிட்டு. இந்த மிட்டு வெள்ளை கொலக்கட்டை மிட்டு. நல்லாக்கா? இந்தா மூக்கடலை அசாடி இது உடச்சி தரேன். இந்த சக்கரை பொங்கல் ஸ்வீட் தான் உனக்கு பிடிக்கும். இந்தா இதுதா எல்லாத்துல கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணு. இந்தா இதை சாப்பிடு.